லோக்கலில் மரத்தை வாங்கி கட் பண்ணிகிட்ருக்கோம். காலையிலேருந்து கட் பண்ணுறோம். பக்கத்தில் எதுவும் வீட்டு மேலே விழுந்துடக்கூடாது அப்படின்றதுனால டிலே ஆகிட்டுருக்கு. ஒரு மரம் தான் கட் ஆகிருக்கு காலையிலேருந்து. கீழே இருக்குங்களா தேக்கு மரம், இது ஒன்று கட் பண்ணிகிட்ருக்கோம். மொத்தமே 7 மரம் தான். பட் 2 நாள் ஆகும் கட் பண்ணி முடிக்கிறதுக்கு. நம்ம கட் பண்ணுற இடத்துலேருந்து ஏற்றிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் தர முடியும். எடுத்துகிட்டு போய்ட்டு யார்டில் வச்சுட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னா ஹோல்சேல் ரேட்டில் தர முடியாது. நம்ம எல்லாமே இதுக்கு மேலே கட் பண்ணுற இடத்துலேருந்து ஏற்ற போகிறோம். ஸோ எங்கேயும் கிடைக்காத அளவுக்கு ஹோல்சேல் ரேட்டில் நம்மளால் தர முடியும். நிலம்பூர் டீக்கு ஹோல்சேல் ரேட்டில் வேணுன்றவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்னோடய நேம் ஜெகன், சேவ் பண்ணிக்கோங்க நம்பரை. நிலம்பூர் தேக்கு மட்டும் இல்லை, வயநாடு தேக்கு, கொல்லம் தேக்கு, கோட்டயம் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இருக்கிறதே கேரளாவில் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டான ரேட்டில் வேணால் கோட்டயம் தேக்கு ரேட் கம்மியில் நான் பண்ணி தரேன். அங்கே ஆல்ரெடி வந்து 200 மரம் அட்வான்ஸ் கொடுத்து கட் பண்ணிகிட்ருக்கு. இன்னும் 2 டேஸில் கட்டாகி முடிச்சிடும். யாருக்காச்சும் லோடு பெரிய லோடு வேணும், 1000 CFT வேணும் அப்படின்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் எந்த தேக்கு கேட்டாலும் தரோம். கிரைன்ஸ் பார்க்குறீங்களா, இது பாருங்கள் கிரைன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது. ஒயிட் இருக்குதுன்னு நினைக்காதீங்க, இது சைடு பீஸு எல்லாமே கலர் தான். இது மட்டும்தான் ஒயிட்டு, வெறும்